அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நமக்கு கழுத்து வலியாக இருக்குது, ஒரு மாதிரி மூச்சு பிரச்சனை இருக்குது, நான் சாப்பிட்டா கூட சரியாக ஜீரணமாக மாட்டேங்குது, அதே மாதிரி எனக்கு தூக்கம் வரமாட்டேங்குது, ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்றீங்களா, அவங்களுக்கான ஒரு முத்திரையை தான் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். என்ன அப்படின்னா, இப்போ இது பேர் பிராணவாயு முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கட்டவரலுக்கு அடியில் இந்த ஆள்காட்டி விரலை வச்சு அழுத்தணும். அதுக்கப்புறம் மோதிர விரலையும் சுண்டு விரல் ரெண்டுத்தையும் இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த நடு விரல் மட்டும் மேலே இருக்கணும். அது மாதிரி இது ரெண்டு கையிலும் செஞ்சு இப்படி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 15 நிமிஷம் கண்களை மூடி ஒரு தவ மாதிரியும் செய்யலாம். இது கண்டினியூவாக நீங்கள் அதை ஒரு 15 நிமிஷம் செய்யுங்க. காலையில் ஒரு முறை, ஈவினிங் ஒரு முறை. நீங்கள் சப்பாங்கல் போட்டு உட்காந்து செய்யலாம். அதாவது சுகாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா வஜ்ராசனம்னா முட்டி போட்டு உட்காந்து செய்கிறது, அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இல்லை பத்மாசனத்துலேயும் செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் நெக் பெயின், மூச்சு வாங்குறது, இல்லை உங்களுக்கு டைஜஷன் பிரச்சனை இருக்குது, இல்லை தூக்கம் வரல, இது எல்லாமே